தம்பி நீ பாஸ் ஆயிட்டடா. நீ என்ன சொல்ற? உண்மையா தான்டா. மச்சான் நான் பாஸ் ஆயிட்டேன் மச்சான். ஃபெயில் ஆயிடுவேன் என்ன நீ சொன்னது ஜூஸ் என்ன வாங்கினா என்ன அண்ணா என்ன பண்ண டைம் ஆயிடுச்சு நானா நம்பர் சொல்றேன். 70780523 அட லூசு, எக்ஸாம் நம்பர் சொல்றா. 271356 எனக்கு என்ன டைம் ஆச்சு நானா கொஞ்சம் பாருனா கொஞ்சம் பாருனா பாத்துன்னு இருக்கேன்டா, என்ன அவசரம்? எங்க அப்பா நடிப்பு வரணும் ஃபெயில் ஆயிட்டா. இவன் வேற நீ ஃபெயில் ஆயிட்டா நல்லா இருந்துருண்டா. பாருனா தம்பி நீயும் பாஸ் ஆயிட்டடா. சத்தியமா சத்தியமாடா? ஆனா உண்மையானா உண்மையா தான்டா. நான் பாஸ் ஆயிட்டேன் மச்சான், நானும் பாஸ் ஆயிட்டேன்டா. அப்போ ஃபெயில் ஆயிட்டா ஆடுதான் வைக்கணும் போல. ஹேய் ஹேய் இப்படி வா இப்படி வா ஓட். ஹேய் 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 இப்படி வா ஓட் இப்படி வா ஓட் ஓட். ஹேய் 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 போ போ இப்படி வா போ சீக்கிரம் போ.